ஏய் காமெடி பீஸ் டேஸ் உன்னால முடிஞ்சா சிஎஸ் ரேங்க் மேட்ச்ல போய் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல M500 எடுத்து எய்ஸ் அடிடா பாப்போம். ப்ரோ பரவாயில்ல, எனக்கு இப்படி திட்டியாச்சும் எனக்கு கமெண்ட் பண்ணிருக்கல, அது வரைக்கும் சந்தோஷம். சரியா? சரி, உனக்கோசம் நான் அடிக்கிறேன். மறக்காம எல்லாரும் வந்து இந்த யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிங்க, அப்பதான் வீடியோ போற வந்துட்டே இருக்கும். சரி, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்களேன் ப்ளீஸ். ஓகேவா? சரி வாங்க வீடியோல போலாம். நம்மளே பாட்டுச்சு, எங்க அடிக்க போறோம்னு தெரியலையே. அவர் அல்ட்ரா பாட்டாச்சு. சரி ஓகே, ஃபாலோஸ்க்காக ட்ரை பண்ணி பார்ப்போம். 4 பேர் ஒன்னா வந்தா பரவாயில்ல, அடிச்சிடலாம். எங்க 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 இருக்காங்க, எங்க இருக்கானுங்க? அது இங்கதான் வரானுங்க, இங்கதான் வரானுங்க. பூடு 1 வேற லெவலு, பூடு 2 ப்ரோ. தலையை மட்டும் காட்டுறா டிடி ப்ளீஸ்ரா. பூடு வேற லெவலு ப்ரோ. ஒரே ஒரு கில்லச்சா எய்ஸ் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? அடிக்காத ப்ரோ, எஸ்கே கிங் ப்ரோ. நான் வரேன் அடிக்காத. சரி அடிக்காத. எங்க இருக்கான்? இங்க பாருங்க, பின்னாடி இருக்க மாறாடி. இனி பின்னாடி இருக்க மாறா. ஒரு அடி வாங்கிக்கோ ப்ளீஸ். பூடு வேற லெவல் எய்ஸ் அடிச்சிட்டோம்.